தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வானிலை பற்றியும் மற்றும் வடகிழக்கு பருவமழை பற்றியும் மேலும் மேலும் தெரிந்து கொள்ள நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மேலும் மேலும் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ்நாடு வெதர் புள்ளி இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோங்க. தற்பொழுது வானிலை பார்த்திங்கன்னா, நேற்று நாம் அறிவித்தபடியே இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை பதிவாகி இருக்கிறது. அதுவும் தஞ்சாவூர் மாவட்டம் மற்றும் திருவையாறு, ஒரத்தநாடு போன்ற பகுதியில் மிக பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இப்படி தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நேற்று நள்ளிரவு மற்றும் இன்று அதிகாலை தான் பார்த்தீங்கன்னா அந்த டெல்டா மாவட்டங்களை விட்டு அந்த மழை பொழிவானது தென் மாவட்டங்கள் வழியாக சென்று கொண்டு தற்பொழுது தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே கனமழை முதல் மிக பலத்த மழை வரை பதிவாகி கொண்டு வருகிறது. தற்பொழுது வானிலை பார்த்திங்கன்னா, அந்த நேற்று இலங்கையில் மையம் கொண்டிருந்தது. அதாவது நேற்று மதியம் மற்றும் மாலை நேரத்தில் இலங்கையை மையமாக வைத்து அது மையம் கொண்டிருந்தது. இலங்கை தரைப்பகுதி வழியாக மையம் கொண்டிருந்தது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா, நேற்று நள்ளிரவு அந்த தாழ்வு நிலையானது கடலில் இறங்கினவுடன் தான் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் நாம் அறிவித்தபடியே மேலும் மேலும் மழை தீவிரமடைந்தது. டெல்டா மாவட்டங்களில் பரவலாகவே மழை பெய்திருக்கிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா, இலங்கையிலிருந்து மேற்கு பகுதியில், அதாவது இலங்கையிலிருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு பகுதியில் மன்னார் வளைகுடா பகுதிக்கும் குமரிக்கடலுக்கு சற்று மேற்கு, அதாவது கிழக்கு அதாவது குமரிக்கடலுக்கும் இலங்கைக்கும் நடுவே அமைந்து கொண்டிருக்கிறது. அதாவது இலங்கையிலிருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சுமார் ஒரு 70 கிலோமீட்டர் தொலைவிலும், குமரிக்கடலிலிருந்து நேர்கிழக்கு பகுதியில் சுமார் ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த தாழ்வு பகுதியோட மையம் கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய மணி நேரத்தில் அது படிப்படியாக மேற்கு நோக்கி நகர்ந்து குமரிக்கடல் அடைந்து பிறகு அது அரபிக்கடல் பக்கம் போகும். இப்படி இருக்கும்போது முதலில் மழை வாய்ப்புகளை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களில் மழை என்பது சற்று ஓய்ந்திருந்தாலும் மதியத்திற்கு பிறகு மேலும் மேலும் தீவிரமடையும். அதாவது மதியத்திற்கு பிறகு மேலும் மேலும் தீவிரமடைந்து, அதாவது வெயில் வரும் பிறகு அந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு மழையாக இருக்கும் டெல்டா மாவட்டங்களில். அதாவது எங்கெங்கெல்லாம் வெயில் அடிக்குதோ அந்த வெயில் அடிக்கக்கூடிய இடத்தில் மிக பலத்த மழை கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதன் அடிப்படையில் டெல்டா மாவட்டங்களில் காலை வெளிச்சம் காட்டினாலும் மதியம் மற்றும் மாலை நேரம் வரை பார்த்திங்கன்னா, குறிப்பாக மதியம், நண்பகல், மதியம், பிற்பகல், மதியம் மற்றும் மாலை இரவு நேரங்குள்ளே பார்த்திங்கன்னா, இரவு நேரத்துக்குள்ளே டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் பரவலாகவே கனமழை கொட்டி தீர்க்கும். அதாவது வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா, அனைத்து டெல்டா மாவட்டங்களிலும், அதாவது தஞ்சாவூர், அதிராமப்பட்டினம் மற்றும் இந்த பட்டுக்கோட்டை, பேராவூரணி, புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாநகரம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் அனைத்து மாவட்டங்களும் மற்றும் கும்பகோணம் மற்றும் சீர்காழி, அதேபோல் கடலோரம் இருக்கக்கூடிய புதுச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம், வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரை முனை அனைத்து டெல்டா மாவட்டங்களிலும் இன்று மதியம் பரவலாகவே நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. பரவலாகவே கனமழை வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்கிறது. அடுத்து வட மாவட்டங்களை பொறுத்தவரை வட மாவட்டங்களிலும் ஆங்காங்கே, அதாவது பரவலாக மிதமான மழையும் ஆங்காங்கே சற்று கனமழை வரை பெய்வதற்கு வாய்ப்பு தெரிகிறது வட மாவட்டங்களுக்கு. அதாவது ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டம் வடக்கு பகுதி, புதுச்சேரி வடக்கு பகுதி, செங்கல்பட்டு மற்றும் மாமல்லபுரம் மற்றும் சென்னை மாநகரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் அனைத்து வட மாவட்டங்களிலும் வட உள் மாவட்டங்களிலும் மிதமான மழை கண்டிப்பாக இருக்கக்கூடும். மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை ஆங்காங்கே இருக்கக்கூடும். அதாவது ஓரிரு இடங்களில் வேணால் கனமழை பெய்யலாம். அதாவது கனமழையிலிருந்து மிக பலத்த மழைக்கு வாய்ப்பில்லை, கண்டிப்பாக கனமழை வரை பதிவாகும். வட மாவட்டங்கள் அதுவும் பரவலாக இல்லாமல் ஆங்காங்கே இருக்கும். வட மாவட்டங்களை விட டெல்டா மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழை இருக்கும். அடுத்து தென் மாவட்டங்கள் குறிப்பிடும் பொழுது தென் மாவட்டம் சொல்லவே தேவையில்லை. தென் மாவட்டங்களில் தற்பொழுது பார்த்திங்கன்னா மழை என்பது தீவிரமாக ஆங்காங்கே பதிவாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஆங்காங்கே இருந்தாலும் இனி வரக்கூடிய மணி நேரமும் வரக்கூடிய மாலை, மதியம், மாலை, இரவு நேரத்தில் மேலும் தீவிரமடைந்து அனைத்து தென் மாவட்டங்களிலும் தற்பொழுது பெய்து வரும் இந்த மழையை காட்டிலும் இனி வரக்கூடிய மணி நேரத்தில் பெய்யும் அந்த மழை அதிகமாக இருக்கக்கூடும்.
அதாவது நம்ம தென் மாவட்டமாகிய தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டம், விருதுநகர், ராஜபாளையம் மற்றும் மதுரை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் கடலோரம், ராமேஸ்வரம் மற்றும் பாம்பன் பாலம், அது மட்டும் இல்லாமல் சிவகங்கை, காரைக்குடி மற்றும் தென் உள் மாவட்டங்கள் மற்றும் தேனி, மணப்பாறை, திண்டுக்கல் அனைத்து தென் மாவட்டங்களிலும் இன்றும் நாளையும் நல்ல மழை காத்திருக்கிறது. அதாவது இன்று தான் அந்த சுழற்சி வந்து குமரிக்கடல் முனை அடையும் போது தென் மாவட்டங்களில் இதைவிட மிக சிறந்த மழை காத்திருக்கிறது. அதாவது அதீத மழை காத்திருக்கிறது. தென் மாவட்டங்கள் முழுவதும் கனமழை பரவலாகவே இருக்கும். மிக மிக கனமழை கூட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒரு 20 சென்டிமீட்டருக்குள்ள தென் மாவட்டங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றும் நாளையும் கண்டிப்பாக இருக்குது. இன்றும் நாளையும் தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு பரவலாக மழை என்பது காத்திருக்கிறது. அடுத்து வடக்கு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். நேற்று வந்து பெய்திருக்க வேண்டும். நல்ல ஒரு மழை வந்து பெய்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இன்று மதியம் மற்றும் மாலை வரக்கூடிய மாலை இரவு நேரத்தில் மேலும் மேலும் தீவிரமடைந்து நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மற்றும் கேரளாவை ஒற்றக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்கள் அனைத்து மேற்கு உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒற்று தென் மாவட்டங்களிலும் நல்ல மழை பரவலாகவே காத்திருக்கிறது. இந்த சுற்று மழை என்பது இன்று ஒரு நாள் முழுவதும் மேலும் மேலும் தீவிரமாக இருக்கக்கூடும். அதுவும் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் ஆங்காங்கே சொல்லப்போனால் பரவலாகவே இருக்கிறது. நாளையும் தொடரும். நாளையும் வந்து பார்த்திங்கன்னா இது சற்று குமரிக்கடலை விட்டு மேற்கு நோக்கி நகரும் பொழுது நாளை மழை பெய்யும். ஆனால் தீவிரம் குறைந்துவிடும். நாளை மறுநாளும் மழை இருக்கும். ஆனால் அடுத்த 2 நாள் இதை காட்டிலும் அடுத்த வரக்கூடிய 2 நாள் மழைப்பொழிவு காட்டிலும் மிகவும் குறைந்திருக்கும். அதற்கடுத்து 2 நாள் பிறகு குளிர் வந்துவிடும். இதில் வந்து அரபிக்கடல் பக்கம் போகும் என்பதனால குளிர் வந்துவிடும். மற்றும் பனிப்பொழிவுகள், குளிரலை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரத்திற்கு வாட்டி எடுக்கும். இதனால் தமிழக மக்கள் அனைவரும் குளிர்காலத்தை எதிர்கொள்ள தயாராகுங்கள். அடுத்தபடியாக இந்த சிஸ்டம் போன பிறகு அடுத்த சிஸ்டம் வரக்கூடிய ஜனவரி முதல் வாரத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. தாமதமடைந்தால் ஜனவரி 7 அதாவது 10-15 தேதிக்குள் எதிர்பார்க்கப்படுகிறது. 15ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக வரும். தாமதமாக வந்தாலும் அது மழைக்கால தரக்கூடிய சிஸ்டமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காற்று சுழற்சியாகவோ அல்லது தீவிர காற்று சுழற்சியாகவோ அதிகபட்ச ஒரு தாழ்வு நிலையாகவோ தாழ்வு பகுதியாக வந்தால் வரலாம். ஆனால் இடையூறுகள் இருப்பதன் காரணமாக அது கண்டிப்பாக உறுதியாக காற்று சுழற்சியாக தமிழகம் வந்து எல்லா மாவட்டங்களிலும் நல்ல ஒரு கனமழை வரை பெய்வதற்கு வாய்ப்பு தெரிகிறது ஜனவரி முதல் வாரத்தில். அதை தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. ஸோ மேலும் மேலும் தெரிந்து கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.